ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Hitchtamil. நம்ம ஒவ்வொரு நாளும் புது புது டிஃப்ரெண்ட்டான டாபிக்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெஸ்ட்டு மல்டிபர்பஸ் சால்டரிங் அன்பாக்ஸ். இது ஏன் நான் போடுறேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இது உபயோகமாக இருக்கும். இது ரொம்ப சீப்பாகவும் இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால தான் இந்த அன்பாக்ஸ் அண்ட் ரிவ்யூ பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சப்ஸ்கிரைப் காஸ்ட் இல்லைங்க, ஃப்ரீ தான். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சால்ட்ரிங். இதான் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. இது நான் புதுசு வாங்கினேன். பட் இதை நான் ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசான்லேயும் எந்த ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் நான் வாங்கலை. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. பட் எம்ஆர்பி ரொம்ப கம்மி தான். இது எப்படியும் கிட்டத்தட்ட இதில் எதுவும் போடலை, நல்லா பாருங்கள். இது ஒரு சைனீஸ் லாங்குவேஜ் ஜாஸ்தியாக வந்திருக்கு. அப்போ இது ஒரு மேட் இன் சைனான்னு நினைக்கிறேன். இது நல்லா கம்ஃபர்டபுளான சால்ட்ரிங். இதோட ப்ரைஸ் 150 போட்டிருக்காங்க. பட் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் ஹோல்சேலில். இதை விட இன்னும் கம்மியாகவும் கிடைக்கும். இது வாட்ஸை பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸு, 3mm அந்த முன்னாடி இருக்குது. இதை நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். அவ்வளோ நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதான் 3mm போட்டிருக்காங்க. இது போட்டிருக்க 3mm பார்த்தீங்கன்னா இந்த டிப்போட இதுதான். இது பார்த்தீங்கன்னா நல்ல கையில் பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது பாருங்கள். நல்லா பிடிக்கிறதுக்கு, நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இது 60 வாட்ஸு. 60 வாட்ஸுன்றப்ப வெயிட் பண்ணுங்கள். நான் இதை இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறேன். அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் லாஸ்ட்டாக அன்பாக்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டர் எது பெஸ்ட்டு அப்படின்றதுனால. நம்ம இருக்கிற ஃபைனான்ஸில் இப்போ தான் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கின்றதுனால ஃபைனான்ஸில் பெருசாக எதுவும் வாங்கி என்னால் அன்பாக்ஸ் பண்ண முடியல. அதனால தான் இந்த சால்ட்ரிங் வாங்கியிருக்கேன். போட்ட உடனே சீக்கிரம் ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு 60 வாட்ஸுன்றதுனால. இது இங்கே பாருங்கள். டிப்பு 3mm கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஷார்ப்பாக வர கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா ஷார்ப்பாக கொடுத்துருக்காங்க. சீக்கிரமாகவே ஹீட் ஆயிடுச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒன்று செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இதோட டிப்பாக பாருங்கள். நல்லா கம்ஃபர்ட்டாக, எப்படி சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ டிவி சர்வீஸாக இருந்தாலும் சரி, பெரியது ஓல்டு மாடல் டிவி, டேப் ரெக்கார்டர் அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறதுக்கும் சரி, மொபைல் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் சரி, இது நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்மோக் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே ஹீட் ஆகிடுது. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால சால்ட் வைக்கிறதுக்கே கொஞ்சம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது ஒரு ஓல்டு மொபைலோட போர்டு. பாருங்கள், சால்ட்ரிங் வைக்கிறதுக்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்மோக் வருது, உங்களுக்கே தெரியுதா? இப்போ இந்த ரெசிஸ்டரை பாருங்கள். இதை நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிஸ்டரை நம்ம ரிமூவ் பண்ணுவோம்.
பாருங்கள், லைட்டாக வச்சோன்னே ரிமூவ் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா? இது வந்து செல்ஃபோன் சர்வீஸுக்கும் நல்ல யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், டிப்பை பாருங்கள், இதோட டிப்பை தெரியுதுங்களா? ரொம்ப 3mm ரொம்ப இதாக இருக்குது. அதனால் நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து மல்டி ப்ரப்போஸுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சால்ட்ரிங். இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது இப்போ லேட்டஸ்ட்டாக. பட் இது ப்ரைஸும் சீப்பாக தான் இருக்குது. நல்லா பாருங்கள், கம்ஃபர்டபுளாக பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. சீக்கிரமாக ஹீட் ஆகிடுது, நல்லா பவராக இருக்குது. ஹீட்டு மட்டும் கொஞ்சம் ஆறினோடனே நான் உங்களுக்கு இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், பாருங்கள். பாருங்கள், சால்ட்ரிங்கை நான் ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இந்த மாதிரி சால்ட்ரிங் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சால்ட்ரிங்க இதை பார்த்தீங்கன்னா இங்கே முறுக்கிக்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, நீங்கள் இந்த வயரை வந்து இப்படி சுற்றும்போது, ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இந்த வயரை வந்து நீங்கள் இப்படி சுற்றும்போது உள்ளே வந்து முறுக்கி இந்த நிக்ரோம் வயர் வந்து உள்ளே இருக்கிற நிக்ரோம் வயர் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன். பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க. வயர் வந்து இந்த இடத்துல வந்து லாக் ஆகிடுது. அப்படி முறுக்குனா அப்படி வெளியே வந்துடும். புரியுதுங்களா? அதனால் முறுக்க முடியாத மாதிரி இதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், நல்லா இதாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா அந்த டிப்புக்கு வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்கள், இதுதான் டிப்பு, சால்ட்ரிங் டிப்பு. தெரியுதுங்களா? ஆனால் இன்னும் ஹீட்டாகவே தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் ஒரு சின்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். எலமெண்ட்டுன்றது வந்து இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? எலமெண்ட்டே இதோட ஃபிக்ஸிங்காக தான் இருக்குது. உள்ளே ஆடுது பாருங்கள், தெரியுதுங்களா? நான் இங்கே இதை இப்படி ஆட்டும்போது தெரியுதுங்களா? உள்ளே ஆடுது. இதை வந்து நல்லா இதாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக விக்ரம் வயர் கட் ஆகுறதுக்கோ மற்ற எதுக்குமே வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்ப்போம். தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் இந்த டீட்டெயிலாம் சொன்னீங்கன்னா எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஹெல்ப்பாக பண்ணுங்கள். நீங்கள் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சால் அந்த மாதிரி நான் வீடியோ நான் போடுறேன் கண்டிப்பாக. இந்த டிப்பு இதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூ ₹100 வாங்கினா அப்படின்னா எப்படி சொல்கிறது, இது ₹200 போட்டு கூட வாங்கினா நல்ல ஒர்த்தாக தான் இருக்குது இந்த சால்ட்ரிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு கழட்டி காமிச்சிட்டேன். உள்ளே வந்து எலமெண்ட்டோட எப்படி சொல்கிறது, இந்த நிக்ரோம் வயர் எலமெண்ட்டோட கனெக்டாக இது கொடுத்துருக்காங்க. அதாவது உள்ளே இருக்க இந்த ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிட்டால் இது வரல பார்த்தீங்களா, இங்கேக்குள்ளே ஆடுறது தெரிஞ்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து கனெக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் நிக்ரோம் வயர் அசைகிறது கூட வாய்ப்பு இல்லை, அதனால் கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த சால்ட்ரிங் போனாலும் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இருக்குது. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ₹200 கூட சொல்லுவாங்க. பட் ஹோல்சேலில் வந்து உங்களுக்கு ₹100 ₹120 அந்த ரேஞ்சு தான் வருது. ஸோ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து எனக்கு என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த அன்பாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும். அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சப்ஸ்கிரைப் வந்து காஸ்ட் இல்லைங்க, ஃப்ரீ தான். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.